இப்போ இந்த கடைக்கு ஃபஸ்ட் டைம் தான் வர்றேன். இப்போ தான் ட்ரை பண்ணேன். நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. கிரில் குவான்டிட்டி நல்லா இருக்குது. பட் நம்ம பிளேட் சாப்பிட்டு வாங்கியிருந்தோம். டேஸ்ட் நல்லா இருக்குது. ஓவரால் குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது. ஹாய், இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெகுலர் கஸ்டமர்னு சொல்லலாம். எனக்கு எப்போல்லாம் பிரியாணி கிரேவிங் இருக்கோ இல்லை சிக்கன் அந்த மாதிரி என்ன மட்டன் இங்கே தான் நான் வருவேன். என்னோட ஃபேவரட் ஃபுட் வந்து இதுதான். இட்ஸ் நாட் தட் வெரி பிக் ரெஸ்டாரண்ட், பட் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி வரும், அது பாட்டு காலியாயிரும்.